இது பார்த்திங்கன்னா டிஜிட்டல் 6 kg IFB வாஷிங் மிஷினு. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா போர்டு வந்து ஷார்ட் ஆகிடுச்சு. இந்த மாடல் வந்து ஐஎஃபிலேயே வந்து இந்த போர்டு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் இது அவைலபிலிட்டி இப்போ ரொம்ப கம்மி. ஸோ இப்போ இது நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் வந்தது, கஸ்டமர் கூப்பிட்ருந்தாங்க. ஸோ பார்த்து இதை வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் டைமராக வந்து இப்போ கன்வெர்ட் பண்ண போகிறோம். இந்த மாடலை டிஜிட்டலாக வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் டைமர் மாடலாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். எலைட் 5 kg அந்த பேனலு, டோர் லாக்கு, ஒயரிங் கிட்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக செட்டாக சேர்த்து மாற்ற போகிறோம். அந்த வீடியோ தான் இது. ஃபுல்லாகவே அந்த சென்சர் கூட எல்லாமே மாறும். அந்த சென்சர் எல்லாத்தையுமே வந்து மெக்கானிக்கல் டைமருக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக ஒயரிங் கிட்டோட மாற்றி விட்ருவோம். பார்த்தீங்கன்னா மாற்றிட்ட பிறகு இந்த மாதிரி ஃபைனல் உங்களுக்கு வரும். எல்லாமே அதே தான். 5 kgன்னு போட்டிருக்கு, ஆனால் வந்து 6 kg ட்ரம் தான். அது என்ன டிஜிட்டல் 6 kg ட்ரம் தான், சேம் ட்ரம் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது. வெறும் இந்த பேனல் ஒயரிங் கிட்டு போர்டு மட்டும் மாற்றிருக்கு, காமன் போர்டு மாற்றிருக்கு, காமன் பிசிபி. இந்த சென்சர் ப்ரெஷர் சென்சர்லாம் பார்த்திங்கன்னா வேறு மாற்றிருக்கு. டைமர் இருக்குது. இது எல்லாமே ஃபுல்லி இப்போ மேனுவல். இதில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இதில் அவ்வளோ ப்ராப்ளம் வராது. டிஜிட்டலில் வந்து மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆச்சுன்னா கூட இந்த மாதிரி மழை சீசனில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இதில் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ப்ராப்ளம் வராது. லாங் ரன் வரும் உங்களுக்கு மிஷினு. ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ண பிறகு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை ரன்னிங் டெஸ்டிங் போட்டிருக்கு. மிஷின் இப்போ நல்லா ரன் ஆகுது. இது வந்து அதுலேருந்து எடுத்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம், அந்த போர்டு, இந்த டோர் செட்டும் மாற்றியாச்சு. டோர் ஹேண்டில்லாம் இதில் வரும். இந்த இப்போ வர மாடலில் இதில் வந்து ஹேண்டில் வராது. அதோட டோர் லாக்கு, ஒயரிங் கிட்டு, பவர் போர்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது மாடல் போட்டிருக்கிறது. எலைட் 5 kgன்னு இருக்குது, ஆனால் இது வந்து 6 kg தான் மிஷினு. பட் ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி தான். ஓகே, தேங்க்யூ. ரன் ஆகுது இப்போ மிஷினு. ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியிருக்கோம். மிஷின் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு.